Hi everyone. இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படினா YouTube கிட்ட இருந்து நமக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு. இந்த பார்சல் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படினா அன்பாக்ஸ் பண்ண போறோம். சோ இது என்ன பார்சல் அப்படினா மேக்ஸிமம் கெஸ் பண்ணிருப்பீங்க. சோ நம்ம 100k சப்ஸ்கிரைபர்ஸ் வந்ததுக்கு YouTube கிட்ட இருந்து சில்வர் ப்ளே பட்டன் செஞ்சிருக்காங்க அப்படினா அனுப்பிச்சிருக்காங்க. சோ இத வந்து நம்ம இப்ப அன்பாக்ஸ் பண்ண போறோம். சோ அம்மாவை கூப்பிட்டு அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இத ஓபன் பண்ணுங்க. இது நம்மளோட சில்வர் ப்ளே பட்டன் நம்ம சேனலுக்கு கிடைச்சது. நல்லா இருக்கா? ஸோ அந்த பார்சலில் இப்படி ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க, சின்ன கார்டு. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஆன் யுவர் சப்ஸ்கிரைபர் மைல்ஸ்டோன். வி ஆர் ஹானர்ட் டு டேக் பார்ட் இன் ரெகனைசிங் யுவர் அச்சீவ்மெண்ட் and to want your experience to be exceptional. So this award was inspected and packaged with great care by Rick. ஸோ ஒரு கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படிங்கிறத என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க யூடியூப் வித் யூடியூபோட சிஇஓ சூசன் சம்திங் போட்டிருக்காங்க. ஸோ அவங்க சைனோட என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சம் 100k சப்ஸ்கிரைபர்ஸ், ஜஸ்ட் ஹவு ஃபார் ஹேவ் யூ கம் இஃப் ஈச் ஆஃப் யுவர் சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன நிறையா கொடுத்துட்டு, congratulations on this amazing milestone, just one of many that we hope will follow in the future. After all, there are countless others out there who have yet to discover your passion and dedication, whether they come to your channel to learn something new or just for a laugh. Our whole new audience is waiting for you to inspire them, just as your growing community continues to inspire you அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. In that spirit, YouTube is proud to present you with the Silver Creator Award, which celebrates your hard work and incredible achievement. And it's why today we are excited to celebrate your special YouTube journey with you. Not only have you brought a unique voice and style to the world, you have also created valuable connection and built a community along the way அப்படின்னு போட்டு யுவர் சின்சியர்லி யூடியூபோட சிஇஓ இருக்காங்க, சைன் போட்டு கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ நெக்ஸ்ட்டு என்ன இருக்குது அப்படின்னா, ரெகக்னைஸ் யுவர் டீம் அப்படின்ட்டு யூடியூபோட அந்த என்னென்ன அவார்ட்ஸ்லாம் இருக்குது, கோல்டு, டைமண்ட் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளோட சில்வர் ப்ளே பட்டன் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது இப்படி ஹேங் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க வாலில். ஸோ என்ன போட்டிருக்கு அப்படின்னா, ப்ரெசன்டட் டு எம்சிபி மாஸ்டர்ஸ் ஃபார் பாசிங் 1 lakh சப்ஸ்கிரைபர்ஸ். தெரியும்னு நினைக்கிறேன், போட்டிருக்காங்களா? ஓகே. ஸோ 1 lakh சப்ஸ்கிரைபர்ஸ் சேனல் ஆரம்பிக்கும் போது 1 lakh சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க, அது இவ்வளோ சீக்கிரம் வருவாங்க அப்படிலாம் எதிர்பார்த்துருக்கே மாட்டோம். ஸோ ஒன்லி ஒன் திங் ஃபாலோடு என்ன அப்படின்னா, உங்கள் பேஷன் நோக்கி ஓடினீங்க அப்படின்னா ஒன் டே ஷுவர்லி வில் சக்சீட். அதில் என்ன மெயினாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூ ஹாவ் டு ஃபாலோ த கன்சிஸ்டண்ட்டாக வீடியோஸ் என்ன செய்யணும் அப்படின்னா அப்லோட் பண்ணணும். அது யூடியூப்னு கிடையாது, எந்த ஒரு ஒர்க் எடுத்தாலுமே கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் பண்ணும்போது ஷுவர்லி வில் சக்சீட். அண்ட் பிக் தேங்க்யூ ஃப்ரம் மை சைட். நீங்கள் இல்லைனா இது பாசிபிளே கிடையாது. ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் திஸ். இது எல்லாமே உங்களுக்கு தான் சேரும். தேங்க்யூ.